வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வில்லேஜ் டேட்டாபேஸ். நம்ம டெய்லி செய்யக்கூடிய வேலையினால நம்ம உடம்பு வந்து சோர்வாயிடும். அந்த மாதிரி சமயத்தில் ஒரு அருவியில் நம்ம ஒரு குளியல் போட்டோம் அப்படின்னா நம்ம உடம்பு வந்து ரொம்பவே புத்துணர்ச்சி ஆகிடும். ஸோ அதை வந்து நிறைய பேர் உணர்ந்திருப்பீங்க. ஏன்னா அருவியில் குளிச்சுட்டு வெளியே வரும்போது நம்மளுடைய உடம்பு வந்து ஒரு சோர்வு இல்லாமல் ரொம்பவும் ஃப்ரெஷ்ஷாக புத்துணர்ச்சியாக வந்து இருக்கும். அப்படி நம்ம இந்த அருவியில் குளித்த உடனே நம்மளுக்கு வந்து ஒரு விதமான புத்துணர்ச்சி கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான இடம் தான் குரங்கு அருவி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது மங்கி ஃபால்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பொள்ளாச்சியில் இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலையடிவாரத்தில் இருக்கக்கூடிய இந்த குரங்கு அருவி தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, பல்வேறு மாநிலத்திலிருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து இந்த இடத்துக்கு சுற்றி பார்க்கறதுக்காக வந்துட்டு இருக்காங்க. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 60 கிலோமீட்டர் தொலைவிலையும் வந்து இந்த இடம் வந்து இருக்குது. பொதுவாக நம்ம இந்த குரங்கு அருவிக்காக மட்டும் இந்த இடத்துக்கு சுற்றுலா வர வேண்டாம். ஏன் இதை சொல்கிறேன்னா, பொள்ளாச்சி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னாலே எக்கச்சக்கமான சுற்றுலா தலங்கள் வந்து இந்த பொள்ளாச்சியை சுற்றி இருக்கு. பொள்ளாச்சியிலிருந்து ஆழியார் அணை வந்து இருக்கு. அந்த அணையை வந்து நம்ம சுற்றி பார்த்துட்டு இந்த குரங்கு அருவியை பார்த்துட்டு அங்கேருந்து மேலே வால்பாறை வந்து நம்ம போக முடியும். வால்பாறையை சொல்லவே வேணாம், ஒரு சூப்பரான சுற்றுலாத்தலம். அதுவும் கம்மி பட்ஜெட்டில் நம்ம போய் சுற்றி பார்க்குறதுக்கு ஏற்ற ஒரு சூப்பரான சுற்றுலாத்தலம். ஸோ அப்படி நம்ம வால்பாறை போகும்போது இந்த குரங்கு அருவியை வந்து ஜாலியாக சுற்றி பார்த்துட்டு நம்ம போக முடியும். இந்த குரங்கு அருவிக்கு வர்றதுக்கு பொள்ளாச்சியிலேருந்து வால்பாறை ரூட்டில் நம்ம வந்தோம் அப்படின்னா வர வழியில் முதல்ல வந்து ஆழியார் அணை வந்து இருக்கும். அந்த அணையில் இருக்கக்கூடிய அந்த பார்க்கு, அந்த அணைக்கு பக்கத்துலேயே வந்து மீன் கண்காட்சி இது எல்லாமே வந்து இருக்கும். ஸோ அதை எல்லாமே நம்ம ஒரு சுற்றி பார்த்துட்டு அங்கேருந்து வந்தோம் அப்படின்னா ஒரு செக் போஸ்ட் வரும். அந்த செக் போஸ்ட்டில் நம்ம வந்து ஒரு ஆளுக்கு 15 ரூபா கொடுத்து டிக்கெட் வாங்க வேண்டியது இருக்கும். சப்போஸ் கேமரா இருக்குது அப்படின்னா அதுக்கு தனி டிக்கெட்டும் வந்து நீங்கள் வாங்க வேண்டியது இருக்கும். இந்த செக் போஸ்ட்டில் டிக்கெட் வாங்கிட்டு கொஞ்சம் தூரம் வந்தோம் அப்படின்னா மங்கி ஃபால்ஸ் வந்து வரும். இந்த மங்கி ஃபால்ஸில் நம்ம ஏற்கனவே எடுத்த டிக்கெட்டை வந்து காமிச்சோம் அப்படின்னா உள்ளே விட்டுருவாங்க. நம்ம அந்த இடத்துல டிக்கெட் எடுக்கலை அப்படின்னா நம்ம திரும்பவும் இந்த இடத்துல வந்து டிக்கெட் எடுக்க வேண்டியது இருக்கும். இந்த மங்கி ஃபால்ஸை பொறுத்தவரையிலையும் பேருக்கு ஏற்ற மாதிரி அந்த இடத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா எக்கச்சக்கமான குரங்குகளை வந்து பார்க்க முடியும். ஏன் சொல்லப்போனால் அங்கே இருக்கக்கூடிய குரங்குகள் தான் வந்து உங்களை வந்து வரவேற்கும். அதே சமயம் அந்த குரங்கு கிட்ட வந்து நம்ம எச்சரிக்கையாகவும் இருக்கணும். ஏன்னா நம்ம எடுத்துகிட்டு போகிற திங்ஸை வந்து எடுத்துகிட்டு போயிடும். இல்லை நம்ம கையில் இருக்கக்கூடிய அந்த விலை உயர்ந்த பொருட்களை வந்து பிடிங்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ முடிஞ்ச வரலையும் அந்த இடத்துல பாதுகாப்பாக போங்க. இந்த மங்கி ஃபால்ஸை பொறுத்தவரையிலையும் கோடை காலத்தில் வந்து தண்ணீர் வந்து வராது. ஸோ தண்ணி வருதா இல்லையா அப்படின்றத வந்து கேட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த இடத்துக்கு போகிறது நல்லது. குறிப்பாக சொல்லணும், ஏப்ரல் மே இந்த மாதிரியான மாதங்களில் வந்து தண்ணி வர்றது வந்து இருக்காது. மழை பெய்யுது அப்படின்னா தாராளமாக தண்ணி வர ஆரம்பிச்சிடும். இந்த இடத்துல அதிக அளவில் தண்ணி வருது அப்படின்னா நம்ம ஜாலியாக வந்து குளிக்க முடியும். அதே சமயம் தண்ணி குறைவாக வருது அப்படின்னா அந்த பாறையோட ஒட்டி நின்று தான் வந்து குளிக்கிற மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். இந்த அருவியில் நம்ம வந்து ஜாலியாக குளிச்சுட்டு இங்கேருந்து நேராக நம்ம வால்பாறையும் போக முடியும். நான் வந்து வால்பாறை போக விரும்பல அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய அந்த ஆழியார் அணையை பார்க்கலாம். ஒரு ஹாஃப் டே வந்து அங்கே பார்க்க முடியும். அப்படியே கூட தேவைப்படாது. அதுக்கடுத்து இந்த அருவியை வந்து பார்க்கலாம். இந்த அருவியை பார்த்துட்டு குளிச்சுட்டு அங்கேருந்து நம்ம வால்பாறையை நோக்கி மேலே போகும்போது கொண்டை ஊசி வளைவுகள்னு சொல்லிட்டு வரும் இல்லையா, அந்த வளைவுலேருந்து பார்க்கும்போது அங்கே இருக்கக்கூடிய அந்த ஆழியார் அணையோட முழு வடிவத்தையும் வந்து நம்ம நின்று பார்க்க முடியும். ரொம்ப சூப்பராக இருக்கும். இருந்தாலும் வனத்துறை வந்து நடுவழியில் வண்டியை நிறுத்திட்டு இந்த மாதிரி வந்து பார்க்காதீங்க அப்படின்ற மாதிரி எச்சரிக்கை போர்டு வந்து வச்சுருப்பாங்க. ஏன்னா மேலேருந்து வரக்கூடிய வாகனமாக இருக்கட்டும், கீழேருந்து வரக்கூடிய வாகனமாக இருக்கட்டும், அதாவது விபத்துக்கள் ஏற்படும். அதனால் வந்து அங்கே நிறுத்தாதீங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அதையும் வந்து நீங்கள் பார்த்துக்குங்க. மொத்தத்தில் ரொம்ப குறைவான பட்ஜெட்டில் சூப்பராக வந்து சுற்றி பார்க்கறதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு இடம் தான். இதுலேயும் சொல்லணும் அப்படின்னா ஈரோடு, கோயம்புத்தூர், பொள்ளாச்சி இவங்களுக்கெல்லாம் வந்து அதிகமாக செலவு பண்ண தேவையில்லை. 500-1000 செலவு பண்ணாவே போதும். இந்த அணையாக இருக்கட்டும், அருவியாக இருக்கட்டும், சூப்பராக சுற்றி பார்த்துட்டு இங்கேருந்து திரும்பி வீட்டுக்கு போயிட முடியும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த கொரோனா பிரச்சனை முடிகிற வரையும் இந்த மாதிரியான வீடியோஸ் வந்து வந்துட்டுருக்கோம். முடிஞ்ச வரையும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.